LU10 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் தான் பார்த்தீங்கன்னா தொண்டை வலியும் அதே போல் சளி துப்புனாலே ரத்தம் வரும் அந்த பாதிப்பை சரி செய்யும். அது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த கட்டை விரல் தாங்கக்கூடிய இந்த எலும்பினுடைய நடு மைய பகுதியில் இந்த LU10 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்டில் 3 அல்லது 5 நிமிஷம் நீங்கள் இப்படி அக்குப்ரெஷர் காலை மாலை 2 வேளை நீங்கள் செய்யும் பொழுது தொண்டை வலியும் அதே போல் சளி துப்பும் பொழுது ரத்தத்தோடு கூடி வரக்கூடிய அந்த பாதிப்பையும் சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா அதே போல் நெஞ்சு வலியும் இது கட்டுப்படுத்தும். நல்ல ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் இந்த LU10. நன்றி, வணக்கம்.